ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கீதா. நான் எங்க இருக்கேன்னா நான் USJ3ல சுபஜெயில இருக்கேன். பக்கத்துல என் கூட வந்து சிஸ்டர் சுசீலா இருக்காங்க. ஹாய் சிஸ். ஹாய். ஓகே, நீங்க வந்து அப்படி என்கிட்ட ஷேர் பண்ணீங்கல்ல உங்க சன் வந்து லிஃப்கோ எடுத்து என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என் மகனுக்கு வந்து ஃபெட்டி லிவர் இருந்தது. ஓகே, அவர் வந்து லிப்கோ எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தார். ஓகே, லிப்கோ சாப்பிட்டுக்கிட்டு வரும்போது அவருக்கு கொரட்டை ரொம்ப வரும் நைட்லலாம். அப்போ அந்த சாப்பிட்டுக்கிட்டு வரும்போது அவருக்கு 2 நாள் இல்லை அந்த கொரட்டை நின்றுதுன்னு சொன்னார். எல்லாம் கம்ப்ளீட்லியா நின்றுச்சு. கம்ப்ளீட்டாக நின்றுச்சு சொல்லிட்டாரு. தொடர்ந்து அவர் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஓகே, கொரட்டை மட்டும் ஒன்று. இப்ப ஃபெட்டி லிவர் என்ன செக் பண்ணல. ஓகே, அது ஒரு சைன். இப்பதான் ஸ்டார்ட் பண்ணாரா? இப்பதான். ஓகே, 1 month. 1 month. Okay. Thank you sis for sharing.